குக்கரில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 டேபிள் ஸ்பூன் தயிர், அப்புறம் 1 பிஞ்ச் உப்பு, 1 பிஞ்ச் மஞ்சள்தூள், 1 பிஞ்ச் மிளகாத்தூள் போட்டு சாப் பண்ணி 1/2 hour வச்சுருக்கேன். இது 2 தக்காளி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது 3 வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்க பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், 2 ஸ்டார், 1 மொட்டு, பிரிஞ்சி இலை, புதினா ஒரு 5 கொத்து, அந்த லீவ்ஸ் 5, தேவைக்கேற்ப மல்லி இலை, 4 பச்சை மிளகாய் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மஞ்சள்தூள், நெய் தேவைக்கேற்ப. அப்புறம் இதுக்கு தேவையான தயிர் எவ்வளோனா 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வேணும். தேவைக்கேற்ப உப்பு, தேவைக்கேற்ற ஆயில். இது பிரியாணி ரைஸ். நான் இப்போ 3 டம்ளர் எடுத்திருக்கேன். 1/2 hour ஊற வச்சிருக்கேன். 3 டம்ளருங்கிறதுனால 1 டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அப்போ 3னா 6 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அப்போ நான் 5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். மீதி 1 டம்ளருக்கு 1 டம்ளர் பால், காய்ச்சின பால் எடுத்திருக்கேன். இப்போ நான் என்ன செஞ்சிருக்கேன்னா, குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் எடுத்திருக்க இந்த கரண்டியில் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிருக்கேன் எண்ணெய். அதோட 1 டேபிள் ஸ்பூன் நெய். காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க 3 பட்டை, கிராம்பு, ஸ்டாரு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இது எல்லாத்தையும் போடுறோம். போட்டுட்டு கொஞ்ச நேரம் எண்ணெயில ஃப்ரை பண்றோம். அது ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்சிருக்க 3 வெங்காயத்தை அதில் போட்டு ஃப்ரை பண்ணிப்போம். ஃப்ரை ஆகிட்டு இருக்கப்பே நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டுப்போம். உப்பு போட்டோம்னா சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும். நல்ல முருவலாக வர வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணணும். நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க 4 பச்சை மிளகாவை அதில் போட்டு நம்ம வறுக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 டேபிள் ஸ்பூன் போடுறோம். நல்லா அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க புதினா இலையை அதோட போட்டு நம்ம வதக்கணும். புதினா நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி இலையை அதோட போடுறோம். நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க தயிரில் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றுறோம். நல்லா அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்க தக்காளியை போட்டுக்கிறோம். நல்ல பெரிய தக்காளியாக இருந்தால் 2 போதும். மீடியம் சைஸாக இருந்துச்சுன்னா 3 தக்காளி எடுத்துக்கலாம். நல்லா தக்காளி வதங்கணும்.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மஞ்சள்தூள் அதையும் சேர்த்து அதோட மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதோட சேர்த்து நல்லா வதங்க நல்ல ஸ்மெல் வருது. நல்லா அந்த பிரியாணி ஸ்மெல் வருது. மிளகாய் ஸ்மெல் போகிற மாதிரி நம்ம நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இவ்வளோ நல்லா சூப்பராக வதங்கிருக்கு அப்படின்னு. இப்போ வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம சோப் பண்ணி வச்சுருக்க நம்ம ஊற வச்சுருக்கோம், half an hour ஊற வச்சுருக்க நம்மளோட சிக்கனை அதில் போடும். சிக்கனை போட்டு இந்த மசாலாவோட நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க தண்ணி ஊற்ற போகிறோம். நான் இப்போ 3 டம்ளர் ரைஸ்ன்னு சொன்னேன். இப்போ 6 டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு நான் 5 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். மீதி 1 டம்ளருக்கு நான் ஆல்ரெடி காய்ச்சினா பால் வச்சுருக்கேன். இப்போ நான் 5 டம்ளர் தண்ணியை சிக்கனோட மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ எடுத்து வச்சிருந்த 1 டம்ளர் பாலையும் அதோட சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஆல்ரெடி வதங்கினப்பெல்லாம் நம்ம உப்பு போட்டு வச்சிருக்கோம். அப்போ நம்ம பார்த்துட்டு தேவைக்கேற்ப நம்ம இதில் உப்பை ஆட் பண்ணுறோம். இப்போ இப்படி கொதிச்சு வர்றப்ப நம்ம தட்டை போட்டு மூடணும். சிக்கன் வந்து அரை வேக்காடு ஆகிற வரைக்கும் நம்ம மூடிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேகணும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம ரைஸ் போடணும். அப்பதான் அது கரெக்டா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த சிக்கன் அரை வேக்காடு வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே நல்லா தெரியும். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருக்க ரைஸை அதில் ஆட் பண்ணுறோம். மூணு நிமிஷம் வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா தோசைக்கல்ல நல்லா தோசைக்கல் சூடு பண்றோம். நல்லா சூடானதுக்கு அப்புறம் நம்ம 3 விசில் எடுத்து வச்ச குக்கரை அந்த தோசைக்கல் மேல வச்சு சிம்ல ஒரு 10 நிமிஷம் வச்சு தம் கட்டி இறக்க போறோம். இப்ப பாருங்க நம்ம செஞ்ச சுவையான சிக்கன் பிரியாணி ரெடி. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கீழே போடுங்க.